ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிராவிட்டி இல்லாத 4வது இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்க ரிவர்ஸ் வாட்டர்ஃபால் பற்றி தான். மகாராஷ்டிராவில் இருக்க பூனேயில் சிங்கஹட் அப்படிங்கிற மலைப்பகுதியில் தான் இந்த நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. இந்த நீர்வீழ்ச்சியோடு சேர்த்து இன்னும் 10 நீர்வீழ்ச்சி இந்த மலைப்பகுதியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நீர்வீழ்ச்சி தான் ரொம்ப வித்தியாசமானது அண்ட் ஸ்பெஷல் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சியில் தான் கிராவிட்டி ஒர்க் ஆகிறதே இல்லை. அப்படியே நடக்குதுன்னு யோசிச்சுப்பீங்க. எல்லா நீர்வீழ்ச்சியிலையுமே தண்ணி மேலேருந்து கீழே தான் விழுகும். ஆனால் இந்த நீர்வீழ்ச்சியில் தண்ணி கீழேருந்து மேலே போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல. அண்ட் இதுக்கு பின்னாடி இருக்க உண்மையான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மலைப்பகுதியில் இருக்க காற்று அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. தண்ணியை கீழே வரவிடாமல் பண்ணுது.